உங்களுக்கு காய்ச்சல், இருமல், தடுமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கஷாயம் செஞ்சு சாப்பிடலாம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். தேவையான பொருட்கள் மல்லி, அதுக்கப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் சீரகம். இதில் வந்து உங்களுக்கு மிளகு வந்து முழுசாக பவுடர் ஆக்காத மிளகும் போடலாம், இல்லாட்டி பவுடர் இருந்தாலும் போடலாம். அதுக்கப்புறம் இஞ்சி எல்லாமே சேம் அமௌண்ட்டுக்கு எடுங்க. அதுக்கப்புறம் 1 கப் வாட்டர். அதுக்கப்புறம் இனிப்புக்காக உங்களுக்கு வெல்லம் சேர்க்கலாம், பட் நான் இன்னைக்கு சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போது எப்படி இது செய்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ ஒரு பேன் ஒன்று எடுங்க. அதில் நீங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையுமே போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் போட்டுட்டு இது வந்து கருகாமல் வறுத்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியையும் போடுங்க அதோட. அதுக்கப்புறம் நல்லா வறுங்க, கருகாமல் வறுக்கணும். உங்களுக்கு வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லத்தையும் சேர்த்து நீங்கள் இதோட வறுக்கலாம். அது வந்து நல்லா வறுந்து வரக்குள்ள உங்களுக்கு வெல்லம் ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் 1 கப் வாட்டர் எடுத்துக்கிங்கல்ல, அதை வந்து போடுங்க. இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. அது கொதிச்சது கொஞ்சம் ஒரு லைட்டாக வத்தும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அது வத்தணும்னா கொஞ்சம் நெருப்பை நீங்கள் கூட்டி வச்சுக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது விளங்குது. இப்போ நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு கப்பில் இதை வந்து வடிகட்டி எடுங்க. வடிகட்டி எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 கப் அவ்வளோக்கு வரும். இதை வந்து டெய்லி குடிங்க. இப்படி குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே வந்து காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி வரட்டு வரும். ஸோ இதை குடிச்சு வாங்க, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் சரியாகிடும்.